மேட்ச் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. நாம இன்னைக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்ச் தான் பார்க்க போறோம். என்னடா அப்படி ஒரு மேட்ச்சு நீங்க கேட்கலாம். என்னென்ன தெரியுமா? டிஜிபி கூட ஒரு ரூம் மேட்ச்சு. நம்மளன்னா கீழே பாருங்களேன், நல்லா கீழே பாருங்க, நல்ல ஊற்று கீழே பாருங்க. ரூம் மேட்ச் கிளாஸ் கோல் போட்டோம். டிஜிபியை போட்டு தள்ளி விட்டேன். ஐயோ, டிஜிபி மகேஷ்னு நினைக்கிறேன் தான். சரி, இந்த டைமு பாருங்களேன், ஒரு இதில் மட்டும் செம்ம இதில் தான் செம்ம ஹெட்செட்டு மகேஷ் ப்ரோ விழுந்துருவாரு. லைவ் போட்டிருப்பாங்க இன்னைக்கு, லைவில் போய் பாருங்களேன். அது நான் தான். டிஜிபி இது உல்ஃபன் சேடியில் லைவ் போட்டிருப்பாங்க, அந்த லைவில் அடித்தது நான் தான். அது கொஞ்சம் போய் பாருங்கள். இதே இடத்துல இதே 3வது ஸ்டேஜு நல்லா பாருங்களேன். எனிமி சைடில் அவங்க வந்துட்டாங்க. நானும் எப்படியாச்சும் அடித்தே ஆகணும்னு போவேன். எப்படியாச்சும் அடித்தே ஆகணும்னு போவேன். இப்போ ஓடிட்டுருக்குறோம். கார் 90 எடுத்துகிட்டு நானும் ஓடிட்டுருக்கிறேன். யாராச்சும் வாங்கப்பான்னா அங்கே ஒயிட் பாம்பு போட்டு விளாண்டுருக்காங்க. டிஜிபி விளாண்டுருக்காங்கன்னு சொல்லக்கூடாது. சரி, பக்கத்தில் போய் அடிக்கிறான்னு பார்த்தா மகேஷ் ப்ரோ டைம். நல்லா பாருங்களேன். அடடடா, அதுதான் டிஜிபி ப்ரோ. நல்லா பாருங்கள், நல்லா ஒரு டைம் பாருங்கள், நல்லா பாருங்களேன், நல்லா ஒரு டைம் பாருங்கள். இது எடுத்து வச்ச வீடியோ அதுதான். இப்போ பாருங்கள், நல்லா பாருங்கள். டவுன் ஆனது வரல போல். இதுங்க இப்போ பாருங்கள், நல்லா டிஜிபி இது கீழே வரும் பாருங்க. பாருங்களேன், பிஎஸ் கிங் கில் டிஜிபி மகேஷ் கார் 98ன்னு வருதா, அதே மாதிரி தான் பாருங்களேன். இது டிஜிபி, நல்லா பாருங்களேன். டிஜிபி ஷேடி, பிஎஸ் கிங் கில் டிஜிபி ஷேடி. அவரோட லைவ்ல இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். லிங்க் நான் வேண்டாம் அனுப்பிச்சுட்றேன், இது டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நல்லா பாருங்களேன், டிஜிபியவே அடிச்சிட்டோம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் பண்ணி கிளிக் பண்ணி தேங்க்யூ கைஸ். அப்புறம் இந்த டிஜிபி அந்த லைவ் வந்து லைவ் சேனல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் கொஞ்சம் போய் பார்த்துக்கோங்க. அந்த லைவ் சேனலில் பாருங்கள். இதே 3rd ரவுண்ட் தான். நல்லா பாருங்கள். தேங்க்யூ, பாய்.